இது வரைக்கும் எனக்கு இரும்பலே வந்ததில்லை, ஆனால் எனக்கு நுரையீரல் ப்ராப்ளம் இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் உங்கள் மனசில் இருந்ததுன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. நிறைய டைம் என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா இரும்பல் மட்டும்தான் நுரையீரலோட ஒரே அறிகுறிட்டு. அப்படி கிடையாதுங்க. இரும்பலை தாண்டி அதர் அறிகுறிகள். இப்போ எக்ஸாம்பிள், கொஞ்சம் மூச்சு வாங்கலாம், நடக்கும் போது டயர்டாக வருது, கொஞ்சம் வீசிங் மாதிரி சவுண்டு வர்றது, கொஞ்சம் பாடி ரொம்பவே வந்து வீக்காக ஃபீல் பண்ணுறது, இதெல்லாம் கூட இன்டெரக்டாக நுரையீரல் சிம்டம்ஸாக இருக்கலாம். அப்போ இதுலேருந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக என்ன தெரிய வருதுன்னா, உங்களுக்கு ஒரு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஆஃப் நுரையீரல் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை நீங்கள் தொடர்ச்சியாக சிகரெட் குடிக்கிறவரா, இல்லை ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வேலைகளில் உங்கள் புகை உங்கள் லங்ஸில் பட்டுக்கிட்டே இருக்கா, அப்போ உங்களுக்குலாம் வந்து லங்ஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இரும்பலை மட்டும் தேடாதீங்க, இரும்பலை தாண்டி அதர்ஸும் வந்து சிம்டம்ஸாக இந்த ப்ராப்ளமில் இருக்குது. ஸோ எப்பவுமே லங்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப லேட் பண்ண வேணாம். ஏதாவது டவுட் இருக்குது ப்ளஸ் ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குன்னா சீக்கிரமாகவே ஒரு பல்மனாலஜிஸ்ட்டை பார்க்கறது நல்லது.